வணக்கம், வெல்கம் டு தினமும் இங்கிலீஷ் லேர்ன் வித் பவானி சேனல். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது சவுண்ட்ஸ் ஆஃப் சி அண்ட் எஸ். லெட்டர் சிக்கு என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குது, லெட்டர் எஸ்ஸுக்கு என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாக்கியங்கள் மூலம் கற்றுக்கலாம், வேர்ட்ஸ் மூலம் கற்றுக்கலாம். சிக்கு சாஃப்ட் சி இருக்குது. சியோட சவுண்டு இஸ்ன்னு சொல்லுவோம். சாஃப்ட் சி எப்போன்னா சி பக்கத்தில் ஐயோ ஈயோ ஒய்யோ வந்தால் சிக்கு வந்து சவுண்டு இஸ்ன்னு மாறிடும். அதே சிக்கு வந்து இக்க சொல்லக்கூடாது. சிக்கு சவுண்டு தான் எப்போ வரும்னா ஓ யூஓ ஏஓ இருந்தால் சியோட சவுண்ட் ஸோ இஸ் ஒரு சவுண்டு, ஒரு சவுண்டு. அதே மாதிரி சி பக்கத்தில் ஒய் இருந்தாலும் சியோட சவுண்டு இஸ். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்ஸுக்கு வந்து எஸ் சவுண்டு தான், ஒரிஜினல் சவுண்டு எஸ் தான். எந்த வவல் லெட்டர்ஸ் பக்கத்தில் வந்தாலும் எஸ்ஸோட சவுண்டு எஸ் தான். அதுக்கு இஷன்னு ஒரு சவுண்டு இருக்குது, எஸ்ஐஓஎன், ஷன் அப்படின்னு வரும்போது ஷ அப்படின்னு சவுண்டு இருக்குது. அதே மாதிரி சிக்கும் ஷ் லாஸ்டில் வரும்போது சி பக்கத்தில் ஐ வரும்போது ஷியல் ஷன் அப்படின்னு ஒரு சவுண்டு இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க சென்டென்சஸ் மூலம் எப்படி இந்த சியோட சவுண்டு இஸ் வருது, வருதுங்கிறத பார்க்கலாம். சிக்கு வந்து இஸ் சவுண்டு எப்போன்னா சி பக்கத்தில் ஐ சிண்டி. அதே மாதிரி சி பக்கத்தில் ஐ சிட்டி, சிட்டி. சிண்டிங்கிறது நேம் ஆஃப் த கேர்ள், சிட்டிங்கிறது நகரம். சி பக்கத்தில் ஏ வந்தாலும் இன் கேன், டிஒய் டி கேண்டி. ஸோ இது முட்டாயெல்லாம் கேண்டி சொல்லுவாங்க. ஸோ எப்படி இது சென்டென்சஸில் யூஸ் பண்ணலான்னா, சிண்டிங்கிறது நேம் ஆஃப் த கேர்ள். சிண்டி என்ன பண்ணான்னா, சிண்டி டுக் ஹர் கேண்டி, அவளுடைய மிட்டாய்க்கெல்லாம் எடுத்துக்கிட்டு டு see the city. சிண்டி அவளுடைய மிட்டாயெல்லாம் எடுத்துக்கிட்டு அவளுடைய நகரத்தை பார்க்க போனாலாம். பேட் ஆனால் சிண்டி டிட், ஐயோட சவுண்டு இ, நடுவில் இருக்க சவுண்டு ஐக்கு இ, ஓக்கு ஆ. டிட் நாட், ஈக்கு இ சவுண்டு. டிட் நாட் see the city. அவளால் சிட்டியை பார்க்க முடியல, அட் ஆல், சுத்தமாக பார்க்க முடியல. பிகாஸ் ஏன்னா த கேண்டி வாஸ், ஓக்கு ஊ சவுண்டு, டூ பிக். கேண்டி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அண்ட் த சிட்டி வாஸ் டூ ஸ்மால், சிட்டி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. நம்ம சியோட சவுண்டு இஸ்ன்னு பார்த்தோம். பக்கத்தில் ஐ வந்தால் சிட்டி, சிண்டி. சி பக்கத்தில் இ வந்தால் இஸ்ஸுங்கிறதையும் நம்ம சென்டென்ஸ் மூலம் பார்க்க இருக்கோம். அதே மாதிரி எஸ் எப்போவுமே இஸ்ஸு தான். எந்த வவல் லெட்டர்ஸ் வந்தால் ஸ்டார்டிங்கில் ஏஇஐஓயு வந்தால் இஸ்ஸு தான். பட் சி மட்டும் ஐஇஒய் வந்தால் சியோட சவுண்ட் இஸ். இஃப் ஐ sent டு சிண்டி சூ, நான் வந்து சிண்டி சூக்கு சென்ட்னா ஒரு காசு அனுப்பினால், இஃப் ஐ சென்ட் டு சிண்டி சூ, நான் ஒரு காசை சிண்டி சூக்கு அனுப்பினா, வுட் ஷீ சென்ட் the cent, would she send the cent to you, அவள் உனக்கு அனுப்புவாளா அந்த காசை வந்து, would she send the cent to you, உனக்கு அந்த காசை அனுப்புவாளா, உனக்கு அனுப்புவாளா. நாம் சி பக்கத்தில் ஈயோ ஐயோ வந்தால் இஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சி பக்கத்தில் ஒய் வந்தால் இஸ் சவுண்டு. சி பாருங்கள், ஃபேன்சி, இஸ் இ சி. நான்சி, அதாவது ஐ கால் மை கேட் ஃபேன்சி நான்சி. நான்
all, A-L-L, all, call my cat Fancy Nancy. I call my cat Fancy Nancyன்னு என்னோட கேட்டை நான் வந்து ஃபேன்சி நான்சின்னு கூப்பிடுவேன். பட் ஆனால் when I try to dress Nancy in fancy stuff, but when I try நான் வந்து நான்சியை வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸில் ட்ரை பண்ண நான் முயற்சி செஞ்சால், ஃபேன்சி ஸ்டஃப்னா அந்த அலங்கார பொருட்களை வச்சு நான் அழகுபடுத்த நினச்சா, ட்ரெஸ் பண்ண நினச்சா, Nancy will not let me dress her up. Nancy என்னை வந்து என்ன அலோவ் பண்ண மாட்டா, will not let அலங்காரம் பண்ண என்னை அனுமதிக்க மாட்டா. நம்ம சிலபல் எண்டில் சி பக்கத்தில் ஒய் இருந்தால் சீன்னு பார்த்தோம், நான்சி ஃபேன்சின்னு பார்த்தோம். இதே இங்கே இந்த இடத்துல சிஇ பாருங்கள், இந்த சி இருக்குது, இங்கே முன்னாடி கான்சனன்ட் முன்னாடி ஐ இருக்குது. அப்போது ஐ தான், ஐயோட சவுண்ட் ஐ தான். ஐஸ், ஐ, சியோட இ சவுண்டு வந்து இஸ், ஐஸ். அதே மாதிரி லாஸ்ட்டில் இ இருக்குது, வவல் ஏ இருக்குது. ஃபேஸ், நெக்ஸ்ட் இ இருக்குது, அதே ஐ இருக்குது. நைஸ். ஸோ இஸ் சவுண்ட், சிஇ இருந்தால் இஸ் சவுண்டு. ஃபேஸ், நைஸ். இதை ஞாபகம் வச்சுட்டு படிக்கலாம். when my brother is sad, என்னுடைய பிரதர் அண்ணனோ தம்பியோ ஒரு மாதிரி துக்கத்தில் கஷ்டத்தில் இருந்தால், சேடாக சோகமாக இருந்தால், when my brother என்னுடைய பிரதர் சோகமாக இருந்தால், I make a silly face. சில் இங்கே பாருங்கள், SIIILனா இல்லை, ஒய் இருந்ததுன்னா இல்லி, சில்லி. ஐ மேக் அ சில்லி ஃபேஸ், நான் ஒரு முட்டாள் முகம் மாதிரி வச்சுப்பேன். see how she is keeping her face. when my brother is sad, I make a silly face. my silly face is not very nice. என்னுடைய சில்லி ஃபேஸ் முட்டாள் முகம் நல்லா இல்லை, இஸ் நாட் ரொம்ப நல்லா இல்லை, இஸ் நாட் வெரி நைஸ். பேட் நல்லா இல்லை. ஆனாலும் மை பிரதர் லாஃப்ஸ், என்னுடைய பிரதர், என்னுடைய அண்ணனோ தம்பியோ என்னுடைய பிரதர் சிரிப்பாங்க. ஸோ அதனால் ஐ மேக் த ஃபேஸ் ட்வைஸ். ட்வைஸ்னால் 2 தடவை. அதனால் என்னுடைய ஃபேஸை நான் 2 தடவை அது மாதிரி செய்வேன், முட்டாள் முகம் மாதிரி. ஐ மேக் த ஃபேஸ் ட்வைஸ், 2 தடவை அது மாதிரி செய்வேன். சிஇ எண்டில் வந்தால் இஸ்ன்னு சவுண்டு பார்த்தோம், அதோட கண்டினியூவேஷன். ஃபேஸ் ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. ஃபேஸ் இங்கே வந்து எஸ்பி, இஸ்ப், ஸ்பேஸ், எல், பில், பிளேஸ். ஸோ ஃபேஸ், ஸ்பேஸ், பிளேஸ். இந்த வேர்டை எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம். இஃப் யூ ஹாவ் அ க்ரீன் ஃபேஸ், அதாவது இஃப் யூ ஹாவ் அ க்ரீன் ஃபேஸ், உனக்கு பச்சை முகம் இருக்குது. அண்ட் தேர்ட் ஐ, ஒரு கண்ணும் இருக்குது. மூஞ்சி வந்து இஃப் யூ ஹாவ் அ க்ரீன் ஃபேஸ், இஃப் யூ ஹாவ், உனக்கு பச்சை முகமும் 3வது கண்ணும் இருந்தால், இஃப் யூ ஃப்ளை அ ஸ்பேஸ் ஷிப், இஃப் யூ ஃப்ளை அ ஸ்பேஸ் ஷிப், எஸ்ஹெச்சோட சவுண்ட் இஷ், இஃப் எஸ்ஹெச் இஷ், இப், ஷிப். இஃப் யூ ஃப்ளை அ ஸ்பேஸ் ஷிப் இன் த ஸ்கை, நீ வந்து உனக்கு பச்சை முகமும் ஒரு கண்ணும் இருந்து, நீ இஃப் யூ ஃப்ளை, நீ வந்து வானத்தில் விண்கலத்தை பறக்க விட்டா, தென் யூ மஸ்ட் பி அன் ஏலியன். அப்போது நீ என்னவா இருக்கணும்? ஏலியனாக தான் இருக்கணும், வெளியிலேருந்து பார்க்க, ஃப்ரம் அவுட்டர் ஸ்பேஸ். பட் வாட் இஸ் அன் ஏலியன் டூயிங் இன் திஸ் பிளேஸ்? என்ன இந்த ஏலியன் இந்த இடத்துல பண்ணுறாங்க? ஸோ இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு எப்படி இந்த சியோட சவுண்ட் இஸ்ன்னு வந்தது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.